ஒரு அருந்ததியர் இயக்கம்னு சொல்லி போராடினாங்க ரோட்டில் இறங்கி. நானும் அதே அருந்ததி இயக்கம் அதே இனத்தை சார்ந்தவன் தான். இவங்க அந்த அருந்ததி இயக்கம் வந்து அதாவது நம்மளால் தாழ்த்தப்பட்டவங்களை வச்சு ஒரு 50 பேர்த்து கூட்டிகிட்டு போனால் கூட்டத்தை கூட்டிகிட்டு போனால் ஒரு 500 ரூபா தருவாங்க. அது வந்து அவங்க 100 ரூபா கமிஷன் எடுத்து மீதி 400 ரூபா தான் பெண்களுக்கு தர்றாங்க. அது எங்களுக்கு தெரியும். நான் பல முறை சொல்லியிருக்கேன், கூட்டத்துக்கு போகாதீங்கம்மா, அவங்கள வச்சு விலை பேசி அவங்க காசு வாங்கிக்கிறாங்க. மற்றபடிக்கு வந்து அவங்க எதுவும் உங்களுக்கு எதுவும் செஞ்சு தர மாட்டாங்க. ஏன்னா நானும் 5 வருஷம் கஷ்டப்பட்டேன், நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். யாரும் செஞ்சு தர மாட்டாங்கன்னு நானும் பல தடவை சொன்னேன். அண்ணா ஏதோ காசு ஏதோ செலவுக்கு தராங்கண்ணா, அதுக்காக வேண்டி போகிறேங்கண்ணா. போக்கண்ணு வேண்டான்னு சொல்ல, நம்ம வருங்கால குழந்தைகளும் நல்லா இருக்கணும், நல்லா படிப்பு வரணும், படிப்பு இலவசமாக கிடைக்கணும், மருத்துவம் இலவசமாக கிடைக்கணும், எல்லா வசதியும் இலவசமாக கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நான் சொல்லியிருக்கேன். அந்த பகுதியில் வந்து எனக்கு வந்து 105 ஓட்டு போட்டாங்க. நான் ஈரோடு மாநகராட்சி 2வது வார்டில் நான் நின்னேன். ஒரு 10 காசு செலவானு கிடையாது. போன பக்கமெல்லாம் எனக்கு டீ வாங்கி கொடுத்தாங்க, சாப்பாடு நம்ம ஊரில் சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க, எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. நான் செலவு பண்ணேன், எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. ஆமாங்க ஐயா, நாம் தமிழர் கட்சியில் 2வது வார்டு ஈரோடு மாநகராட்சி 2வது வார்டில் ரா சின்னசாமி எடுத்து பாருங்கள், 105 ஓட்டு வாங்கியிருக்கிறேன். எல்லாம் நாம் சொன்னோன்னா அவங்க சரிங்க ஐயா அப்படின்ட்டு 105 ஓட்டு எனக்கு போட்டிருக்காங்க, நம்ம தாய் தமிழ் உறவு போட்டிருக்காங்க. ஆனால் இதே இவங்களுக்காக பாடுபட்டவங்க 500 1000க்கு விலை போய் எனக்கு ஓட்டு போடல. ஆனால் இதே நான் ஜெயிச்சிருந்தேன்னா அந்த மக்களுக்கு இப்போ நான் நல்லா செய்வேன்ல. ஆனால் இந்த மக்கள் யாரும் என்னை புரிஞ்சுக்கல. ஆனால் இருந்தாலுமே மக்களுக்காக நான் இன்னும் போராடுறேன். இன்னுமே எனக்கு வயசு 57 ஆச்சு. கஷ்டப்பட்டு நான் வந்து மூட்டை தூக்கிட்டு தான் இருக்கிறேன். ஆனால் அடுத்த உழைப்புக்கு நான் போகல. 15 யார்கிட்ட கை நீட்டுவாங்களே, யாருக்குன்னு எனக்கு பயம் இல்லை. உண்மையாலுமே வந்து சீமான் அண்ணா தப்பாக தான் பேசுகிறாங்க. ஜாதி பார்த்து ஓட்டு போட்டால் தீட்டுன்னு சொன்னவர், புரியுதுங்களா? இது நாங்கள் அருந்திய மக்கள் தாழ்த்தப்பட்டவன்னு அவங்க ஒதுக்கி வச்சுருக்காங்க. ஜாதி பார்த்து ஓட்டு போட்டால் தீட்டுன்னு சொன்னவர், அது எப்படி அவர் நம்மளை வந்து தப்பாக பேசுவார் சொல்லுங்கம்மா? அதாவது இதை பார்க்குற அனைத்து மக்களும் நல்லா புரிஞ்சுக்குங்க. ஜாதி பார்த்து ஓட்டு போட்டால் உன்னோட ஓட்டு தீட்டு, எனக்கு வேண்டாம்னு சொன்னார். அதே பொது வகையில் வந்து ஒரு மேடையில் சொல்கிறாரு, என்னன்னு சொல்கிறாரு, உன்னை தாழ்த்தப்பட்டவன்னு சொன்ன செருப்பு கழட்டி ஆடுறான்னு சொல்கிறாரு. எது தாழ்த்தப்பட்டவன்னு சொன்ன செருப்பு கழட்டி ஆடுறான்னு சொன்னார். இந்த வார்த்தை எந்த அரசியல் கட்சி தலைவனாவது எவனாவது சொல்லியிருப்பானா? நான் மரியாதையில் தான் பேசுகிறேன். எந்த தலைவனாவது சொல்லியிருப்பானா? உன்னை தாழ்த்தப்பட்டவன்னு சொன்ன செருப்பு கழட்டி ஆடுறான்னு சொன்னார் ஒரே தலைவன் செந்தமிழன் சீமானண்ணன் மட்டும்தான். மற்ற எந்த தலைவனும் சொல்ல கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு எங்களுக்கு ஆதங்கம் இருக்குது. எங்களை போன பக்கமெல்லாம் ஒதுக்குறாங்க, ஒதுக்கி வைக்கிறாங்க. ஆனால் தாழ்த்தப்பட்டவனு சொன்னோன்னே இந்த அண்ணன் வந்து இந்த மாதிரி சொல்லிருச்சு. அதனால தான் நாங்கள் பார்த்தோம், இனிமேல் இந்த ஏடிஎம்கே டிஎம்கே பக்கம் ஓட்டு போட்டது போதும். நானும் வந்து 5 ஓட்டுக்கு மேலே போட்டுட்டேன். இவங்களே வேண்டாம், இந்த பிரச்சனையே வேண்டாம் அப்படின்னு ஒதுங்கி நிற்கிற போது செந்தமிழன் சீமானண்ணா பேச்சு அது எப்படி ஜியோ செல்லு இருக்குது பார்த்தீங்களா, 800 செல்லு, அந்த செல்லில் பார்த்து இது பண்ணேன். என்னடா நம்மளுக்காக பேசுகிறாரு அப்படின்னு போட்டு தான் இந்த கட்சியில் நான் போய் இணைச்சேன். ஆனால் இந்த கட்சியில் இணைஞ்ச பிற்பாடு அருமையாக இருக்குது. ஏன்னா யாரும் ஜாதி பார்க்குறது கிடையாது, எந்த ஒரு இதுவும் பார்க்குறது இல்லை. போன பக்கமெல்லாம் அண்ணா வாங்கினா, அண்ணா ஐயா வாங்கினா, அப்பா வாங்கினா, அப்படி தான் உறவு முறை சொல்லி கூப்பிட்றாங்க. எனக்கு எவ்வளோ அப்படியே இந்த கட்சிக்காக செத்து போயிடலாம் போல இருக்குது. அந்த அளவுக்கு எனக்கு ஒரு தீவிரமாயிட்டேன் நான். ஏன்னா ஒரு தாழ்த்தப்பட்டவன் இந்த அளவுக்கு என்னை ஒசத்தி இருக்காங்கன்னா, ஏன் உங்களை ஒசத்த மாட்டாங்களா சொல்லுங்கள்? ஏன் ஒசத்த மாட்டாங்க? ஒசத்துவாங்கல்ல. ஏன் இந்த புரிதல் வந்து அருந்தி மக்களுக்கு இல்லை? நானும் அருந்தி தானே, நான் புரிஞ்சு வந்திருக்கேன்ல. நம்மளை வச்சு காசு சம்பாதிப்பாங்கிறது தெரியும். தயவுசெய்து நீங்கள் புரிஞ்சுக்குங்க. இந்த மக்கள் வந்து போராட்டம் பண்ணாதீங்க. அதை போராட்டம் பண்ணிங்கன்னா அவங்க காசு வாங்கிட்டு போயிடுவாங்க, 10 நாளில் போயிடுவாங்க, 10 நாளில் அவங்க கழுடு போயிடுவாங்க. அதுக்கு பின்னால் வந்து கஷ்டப்படுறது நம்ம அருந்தியினம் தான் கஷ்டப்படும். நம்ம குழந்தைய சோத்துக்கெல்லாம் கஷ்டப்படுவாங்க. அதெல்லாம் புரிஞ்சுக்குங்க. வேலைக்கு போனால் தான் நம்மளுக்கு சாப்பாடு. இவங்க பின்னால் போனால் 10 நாளைக்கு காசு கொடுப்பாங்க. அடுத்து 10ஆம் நாள் போனீங்கன்னா நீ ஜெயிச்ச பிறப்பாடு நீ போய் வாசல் நின்னாலும் யாருன்னு தெரியாதுன்ட்டு போவாங்க. ஆனால் இந்த நாம் தமிழர் கட்சியில் அந்த மாதிரி ஒரு இதே கிடையாது. ஏதாவது உதவி, இப்போ திடீர்னு ஏதாவது அடிபட்டுருச்சு, ஏதாவது ரத்தம் தேவைப்படுதுன்னா எந்த நிமிஷம் வேணால் 24 மணி நேரம் ஃபோன் பண்ணலாம். அந்த கட்சி ரத்தம் கொடுக்குது. யாருக்காக? ஜாதி பத்தி ரத்தம் கொடுக்குறாங்களா சொல்லுங்கள்? ஜாதி பத்தி ரத்தம் கொடுக்குறாங்களா? இல்லையல்ல. அப்போ நானே ரத்தம் கொடுத்துருக்கேன். நான் ஜாதி பத்துக்கு பார்க்கல. எனக்கு ஜாதி பார்க்க ஐயா ரத்தம் தேவைப்படுதுங்க ஐயா, குருதி தேவைப்படுதுங்க ஐயா அப்படின்னாங்க. சரிங்கப்பா எங்கே இருக்கிறீங்க? நான் ஸ்டாண்டோரத்தில் இருக்கேங்க ஐயா. சரிங்க ஐயா நான் ஈரோட்டில் இருக்கேன், நான் வந்துடுறேங்க ஐயான்னு சொல்லி நான் போய் ரத்தம் கொடுத்தேன். அதுக்கு ஆதாரத்தை காட்டவா? ஒவ்வொரு இடத்துலையுமே நான் வந்து பிரச்சனை பண்ணியிருக்கேன். கலெக்டர் ஆஃபீஸ் வரையில் போயிருக்கேன், சென்னைக்கு போய் கோட்டையிலே போய் மனு கொடுத்துருக்கேன். அந்த அடிப்படை வசதி கூட செஞ்சு கொடுக்காத இன்னுமே செஞ்சு கொடுக்கல. கேட்டால் செஞ்சு தரேன்னு நம்ம பாமர மக்களை ஏமாத்துறாங்க. மக்களை
புரிஞ்சுக்குங்க, தயவுசெய்து புரிஞ்சுக்குங்க. இனிமேலாவது திருந்தி நாம் தமிழர் பக்கம் வாங்க, உங்களுக்கு எல்லாம் நல்லதாக நடக்கும். சீமானண்ண ஒருபோதும் நம்மளை தப்பாக நடத்த மாட்டார். இது 100% உண்மை. நீங்கள் புரிஞ்சுக்குங்க. காசுக்காக நம்மளை கூட அடிமைப்படுத்துகிறாங்க. காசை வாங்கிட்டு அவங்க போயிடுவாங்க. மறுபடியும் சொல்கிறேன், எந்த கட்சி பக்கம் வந்து சேர்ந்தாலும் நல்லத கட்சி ஏதோ அதை பார்த்து வாங்க. இப்போ நான் திருந்திருக்கிறேன், 57 வயசில் நான் திருந்திருக்கிறேன். நீங்களும் வருங்கால குழந்தை இருக்குது, பேரம்பேதிகள்லாம் இருக்காங்க. அவங்க வாய்ப்புகள் தர்றாங்க, நல்லா இருக்கணும். அவங்க படிப்பு நல்லா இருக்கணும். அவங்களுக்கு மருத்துவம் இலவசமாக கிடைக்கணும், குடி தண்ணீர் இலவசமாக கிடைக்கணும். இந்த 3 மட்டும்தான் இலவசம். நம்ம இருக்கிறதுக்கு என்ன, ஆடு மாடு மேய்ச்சா கூட போதும், நம்மளுக்கு கவர்மெண்ட் வேலைன்னு சொல்கிறாரு அண்ணன். இதுக்கு மேலே நம்மளை எப்படி இது பண்ணுவாங்க? நாம் ஆடு மாடு மேய்ச்சா கவர்மெண்ட் வேலை, பசங்களுக்கு வந்து படித்தாலும் படிக்காட்டி வேலைன்னு சொல்கிறாரு. எல்லா இதுவும் நன்மை தான் சொல்கிறாரு. அதே மாதிரி இவங்க திருட்டு திமுக காரங்க மாதம் 1000 ரூபா தரேன்னாங்க, கொடுத்தாங்களா? நம்ம மக்களுக்குன்னு வந்து சேரல. நாமெல்லாம் இன்னும் கடைக்கோடியில் இருக்கிறோம். நம்ம மக்களுக்கு வந்து சேர்ந்தா நம்மளை நம்பி ஓட்டு போட்டாங்கல்ல, நாம் தான் ஓட்டு போட்டோம். நம்மளுக்கு வந்து செஞ்சாங்களா? செய்யலை. மாதத்துக்கு ஒரு தடவை வந்து கரண்ட்டு வந்து மாதத்துக்கு ஒரு தடவை ரீடிங் எடுத்துகிட்டு போய் மாதம் கட்டுன்னு சொன்னாங்க. அதை சொன்னாங்களா? சொன்னாங்க, ஆனால் செய்யவே கிடையாது. இன்னும் 2 மாதத்துக்கு ஒரு தடவை கரண்ட்டு பில்லு ஃபுல்லாக ஏறிடுச்சு. தண்ணி வரி ஏறிடுச்சு. ஏப்பா, எனக்கு ஒரே ஒரு வீடு இருக்குது, வீட்டு வரி ஏகப்பட்ட இது ஏறிடுச்சு. வீட்டு வரி ஏறிடுச்சு. எல்லா விலைவாசியும் ஏறிடுச்சு. நாம் எப்படி போய் பாடுபட முடியும்? நான் போய் சம்பாதிக்கிறத வந்து மூட்டை தூக்கி ஒரு வண்டி வந்தால் தான் நம்மளுக்கு கூலி, இல்லைன்னா அந்த கூலியும் இல்லை. நாம் இப்படி இருந்து பசங்களை குழந்தைகளெல்லாம் படிக்க வச்சுட்டோம். ஆனால் படிப்புக்கு ஏற்ற வேலை இல்லை. பசங்களை வேலையெல்லாம் ரொம்ப இதாக இருக்காங்க. இந்த தடவை பாருங்கள், நாம் தமிழர் கட்சியில் எல்லாருமே இளைஞர் பட்டாளமாக இருக்காங்க. அதில் இளைஞர் பட்டாளமெல்லாம் சேர்ந்து சரியான புரட்சி பண்ணி அவங்க வந்து நல்லா ஒரு ஆட்சிக்கு கொண்டு வந்துடுவாங்க. அந்த நம்பிக்கையில் தான் நாங்களும் வந்து சேர்ந்தோம். இன்னும் நல்லா சிறப்பாக செய்வாங்க. மக்கள் நல்லா தைரியமாக வரலாம். ஒருத்தருக்காண்டு தயவுசெய்து ஒருத்தருக்காண்டு பயந்துக்காதீங்க, கூச்சப்படாதீங்க. நான் இதுக்கு தான் ஓட்டு போடுறேன்னு சொல்லிட்டே வாங்க. என்னது போய் பயம்? இத்தனை வருஷமாக பார்த்தாச்சு, என்னது போய் பயம்? இனிமேல் பயப்படாதீங்க. நாம் தமிழர் கட்சி இருக்குது, உங்கள் பின்னால் நிற்கும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, 24 மணி நேரம் பிரச்சனையாக இருந்தாலும் சொல்லு, நாங்கள் வரோம். எங்கள் தம்பி தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்காங்க, எல்லாம் வந்து உங்களோட பிரச்சனைக்கு வந்து நாங்கள் கலந்துக்குவோம். அப்படிங்கிற இதன் மூலிமா நான் உங்களுக்கு சொல்கிறேன். இனிமேல் யாருக்கும் பயப்படாதீங்க, தைரியமாக களத்துக்கு வாங்க. களத்தில் வந்து